ஓகே गाइस இந்த வீடியோவில் அப்படி என்னடா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோவில் போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட் நான் நீ தானடா பேச மாட்டேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அப்போ गाइस இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்துக்குவோம். இது வந்து நம்மளோட ஒரு நூப் அக்கௌண்ட்டில் கிடச்சிருச்சு. நூப் அக்கௌண்ட்டில் சும்மா ஆரம்பிச்சு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வேறு லெவலில் இருக்குது. கைஸ் ட்ரெஸ்ஸு வெக்கலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பக்காவாக இருக்குது. ட்ரெஸ்ஸு ஷூ வந்து சூப்பராக இருக்குது, பேண்ட்டும் சூப்பராக இருக்குது. அதனால் அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து வேறு லெவல்னு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு தான் உட்காந்தது மட்டும் போட முடியல. ட்ரெஸ்னால் ஃபுல்லாக இல்லை, மாஸ்கையும் தொப்பியும் மட்டும் போட முடியல. உட்காந்து போட நாயன் செருப்பால் அடித்து பற்றி விட்டாங்க. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ட்ராபிக்கல் பேரட்டு M18 ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் எவ்வளோ டைமண்ட் பிடுங்குவாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரி, இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம ஐடிக்குள்ளே இப்போ போயிடுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஐடிக்குள்ளே வந்தாச்சு. எப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு டப்புன்னு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ராபிக்கல் பேரட் அப்படின்ற ஈவெண்ட்டில் போகிறோம். இது வந்து M18 ஸ்கின்னு, அப்புறம் ஒரு பாய் கேரக்டர், அதாவது பண்டலு, பாய் பண்டலு பாருங்கள் ரோலிங்காக இருந்துச்சு. பாய் இது கேர்ள் பண்டலு. அப்புறம் ஓகேவா, இது மூணையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படி சிம்பிளாக எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த பேக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, 23 டைமண்ட் பிடுங்க பார்ப்பாங்க. அதில் வந்து நீங்கள் சுற்றவே கூடாது. ஓகேவா, அதில் சுற்றாமல் டக்குன்னு வந்து 10 டைமண்ட் இருக்கும். அந்த 10 டைமண்ட் சுற்றினீங்கன்னா அது ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு அந்த எமௌண்ட் வேணும் இல்லை அந்த பெட்டு வேணும் அப்படின்னா மட்டும் எடுங்க. இல்லைன்னா அதில் இருக்க ஒன்றுமே எடுக்க வேணாம். எல்லாமே இதில் இருக்கிறது பூரா வேஸ்ட். ஓகேவா, அதில் இருக்கிறது பூரா வேஸ்ட்டு. இதை எடுத்தாலும் நமக்கு. அதுக்கப்புறம் அந்த 30 டைமனுக்கு வந்து செட்டப் பண்ணிக்கோங்க. 30 டைமனுக்கு செட்டப் பண்ணோடனே வந்து ஓப்பன் ஆயிரும். மேலே இருக்குது. ஓகேவா, மேலே இருக்குது ஓப்பன் ஆனோடனே எல்லாமே 299 டைமண்ட். ஒரு தடவை சுத்தம் வந்து 299. ஃபஸ்ட் எடுத்தோன்னே எப்படி லேடி காஸ்டியூம் கொடுத்து செருப்பால் அடிச்சு பற்றி விட்டுருவாங்க. அடுத்து வந்து அந்த மெயின் பாய் பண்டில் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மெயின் ட்ராபிக்கல் பேரட் வந்து கொடுத்து நம்மளை வந்து ஏமாற்றி போடுவாங்க. அதுக்காக நீங்கள் வந்து இதில் வந்து 940 டைமண்ட் வேஸ்ட் ஆக்க வேண்டியது வந்துவிடும். 940 டைமண்ட் டேப் அப் பண்ணி எடுக்கணும்னா இதை எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம டாப் அப் பண்ணுற இடத்துக்கு போகிறேன். நீங்களே பாருங்களேன், 940 டைமண்ட். ஓகேவா, அதுக்கு வந்து இந்த எமௌண்ட்டு, அப்புறம் இந்த ட்ராபிக்கல் பேரட்டு, அப்புறம் இந்த மெயின் பாய் பண்டல், இது 3 தவிர இதில் எதுவுமே நல்லது இல்லை. ஓகேவா, அதுலேயே அந்த எமௌண்ட் எடுக்கிறதே பெரிய விஷயம். அதனால கேர்ள் கேரக்டர் தான் எடுக்க முடியும். கேர்ள் கேரக்டரையும் நம்மளால் யூஸ் பண்ணுறது இல்லை. ஓகேவா, மொத்தமே 940 அம்பேல் அப்படின்னா எவ்வளோக்கு டாப்அப் பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ போய் பார்த்துட்டு 940 டைமண்ட்னா வாய்ஸ் கொடுக்குறதுப்ப வந்து இறையும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ வந்து வாங்க டாப்அப் பண்ணுறதை பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 80 ரூபானா 100 டைமண்ட்னா அடுத்து 250 ரூபாய்க்கு 300, 500. ஓகேவா, 400 ரூபாய்க்கு 800 ரூபாய்க்கு டேரெக்டாக நீங்கள் டாப்அப் பண்ணி 1000 டைமண்ட் எடுக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த ட்ராபிக்கல் பேரட் கிடைக்கும். அப்போனா 800 ரூபா அந்த ட்ராபிக்கல் பேரக்டருக்கு நம்மகிட்ட வச்சு ட்ராபிக்கல் பேரட்லேருந்து நம்மளுக்கு வந்து பிடுங்குறாங்க டைமண்ட். ஓகேவா, நம்மகிட்ட வந்து டைமண்டை பிடுங்குறாங்க. இதுவே வீக்லி போட்டிங்கனாலும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. 420 டைமண்ட் ஃபஸ்ட்டு வீக்லி போகிறவங்களுக்கு மட்டும் 900 டைமண்ட் கிடைக்கும் வாய்ப்பு. அதனால் வந்து எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். பை கைஸ், பாய்.